Hi, hello everyone. Welcome back to my channel, Maha Vinod. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜ் டூர் அண்ட் ஃப்ரிட்ஜ் டிப்ஸ் அண்ட் ஆர்கனைசேஷன் கூட சொல்லலாம். ஸோ நான் எப்படி வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன், எந்த மாதிரியான திங்ஸ்லாம் உள்ள வச்சுருக்கிறேன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ நான் எப்பவுமே வந்து என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்க மாட்டேன், எல்லா திங்ஸையும் போட்டு. ஸோ நான் எப்படி ஒரு சிம்பிளாக எப்படி வச்சுருக்கிறேன்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து ஒரு சாம்சங் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ இது வந்து டிஜிட்டல் இன்வெர்ட்டரோட ஃப்ரிட்ஜ். ஸோ 253 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியோட ஃப்ரிட்ஜ் தான் இது. ஸோ இது வந்து 3 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ நான் ஏன் வந்து 3 ஸ்டாருக்கு போனேன்னா, வந்து 3 ஸ்டாருக்கும் 5 ஸ்டாருக்கும் நிறையவே வந்துட்டு நான் வாங்கும் போது வந்துட்டு நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு 3 ஸ்டாரே நாங்கள் போயிட்டோம். ஸோ 3 ஸ்டார் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே வந்துட்டு கரண்ட்டு சார்ஜ் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஐ ஆம் ஓகே அண்ட் கம்ஃபர்டபுள் வித் திஸ் ஃப்ரிட்ஜ். ஸோ இது வந்து 2019 வந்த மாடல் தான். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு 3.5 இயர்ஸ் இருக்கும். ஸோ நல்லாவே வந்துட்டு ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ ஐ எம் ஸோ சாட்டிஸ்ஃபைட் வித் திஸ் ஃப்ரிட்ஜ். ஸோ இதுதான் ஓவரால் நான் என்ன திங்ஸ் வச்சுருக்கிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்துட்டு ஒன்றுன்னா இப்போ வந்துட்டு என்னென்ன என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்குன்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரீசர்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஃப்ரீசரில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரோவில் வந்துட்டு இந்த மாவு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பேன். ஸோ கோதுமை மாவு, ரவை, தானியம், பருப்பு, அந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு உள்ளே இருக்குது ஐட்டம்ஸு. ஸோ வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு எடுத்து வச்சுப்பேன். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேக்கெட்ஸ்லாம் வந்துட்டு இதில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ தட் வந்து நிறைய நாள் வந்து இது இருக்கும். கண்டிப்பாக வெளியில் வச்சா பூச்சிலாம் வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். வேணுங்கிறப்ப வந்து எடுத்து வச்சுப்பேன். ஸோ இது வந்து சாம்பார் பொடி. ஸோ எப்போயும் அரைச்சி வச்சுப்போம் சாம்பார் பொடியை. ஸோ அடுத்தது வந்துட்டு இது வந்துட்டு எப்போயுமே வந்துட்டு பாக்கெட்ஸில் இருக்கிற ஐட்டம்ஸ், இந்த பெப்பர் பவுட்ரு, கொரியாண்டர் பவுட்ரு அதெல்லாம் இருக்கும், கரம் மசாலா. ஸோ அதெல்லாம் வந்துட்டு எடுத்து டப்பாவில் கொட்டி வச்சுட்டு மீதி இருக்கிற பேக்கெட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுருவேன். ஸோ இது வந்துட்டு மஞ்சத்தூள், கொரியாண்டர் பவுடர் தான். இது வந்து புது பேக்கெட்ஸு. ஸோ ஓப்பன் பண்ணாத பேக்கெட்ஸ்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பேக்கெட்ஸ்லாம் எடுத்து இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஐட்டம்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்துட்டு போட்டு வச்சுப்பேன். ஸோ தட் வந்துட்டு ரிமைனிங் இருக்கிற பேக்கெட்ஸ் வந்து நான் எப்பவுமே எடுத்து வெளியில் வச்சுக்க மாட்டேன். ஸோ எடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். ஸோ ஏன்னா வந்துட்டு அதுவும் வந்துட்டு மசாலா ஐட்டம்ஸுங்க நிறையா வந்துட்டு கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இப்படி போட்டு வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்துட்டு பொட்டேட்டோ ஷார்ட்ஸ் கொஞ்சம் இருந்தது அது. ஸோ அதுக்கப்புறம் இந்த ட்ராக்கில் வந்துட்டு ஐஸ்கிரீம் எப்பயும் வந்து 1 or 2 இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் ஸோ ஐஸ்கிரீம் அதில் வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஸ்பூனு. ஸோ மோஸ்ட்டாக வந்து இந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் நான் வைக்க மாட்டேன். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ், அதுக்கு மேலே வந்துட்டு பொட்டேட்டோ ஷார்ட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் இந்த சைடு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம என்னென்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த சைடு வந்து காராமணி வச்சுருக்கிறேன். ஸோ காராமணி, அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டை. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ்லாம் நான் இதில் வச்சுருக்கேன். ஸோ நிஜமாகவே இதில் வச்சு எடுத்தால் ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு வச்சு பாருங்கள். ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது வந்து இது வந்து பேக்கிங் பவுடரு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து அமுல் மில்க் ஷேக்கு. ஸோ எப்போயாவது கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மில்க் ஷேக் வந்து குடிப்பேன். ரொம்ப அடிக்கடி குடிக்க மாட்டேன். ஸோ எப்போயாவது ஆசையாக இருந்துன்னா வாங்கி வச்சுப்பேன். ஸோ 2 ஃப்ளேவர் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஏலச்சி, ஒன்று வந்து பனானா. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து லெமன். ஸோ லெமனை வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் தான் வச்சுப்பேன். ஸோ தட் உங்களுக்கு வேணுங்கிறப்போ ஒரு 5 minutes 10 minutes முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும் லெமனு. ஸோ இது வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் தந்தூரி மசாலாவும் அங்கே டப்பா பாக்ஸில் வச்சுருக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜுக்கு வந்துடலாம். ஃப்ரிட்ஜில் வந்துட்டு எப்போயுமே ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஃப்ரெஷ் ரூமுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இருக்கிறதுலே வந்துட்டு ஃப்ரீசருக்கு கீழே அந்த ரூம் இருக்கிறனால வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு சில்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ எப்போயுமே வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸ்லாம் நான் அதில் தான் வச்சுப்பேன். ஸோ நான் அதில் வந்து என்ன வச்சுருந்தேன்னா இந்த மாதிரி பால், பட்டரு, பன்னீர் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். சீஸு அதெல்லாம் அந்த இதில் வச்சுருப்பேன் ஃப்ரெஷ் ரூமில். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து எப்போயுமே வந்துட்டு வீட்டில் தான் வந்துட்டு தயிர் ஊற்றுவேன். ஸோ அதனால் வந்துட்டு
ஸோ வீட்டில் ஊற்றின தயிர். ஸோ அதையும் வந்துட்டு நான் அந்த ஃப்ரெஷ் ரூம்லேயே வச்சுப்பேன். ஏன்னா வந்து தயிரும் வந்து டெய்ரி ப்ராடக்ட்ஸுங்கிறனால வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ வந்துட்டு அதனால் வந்துட்டு எப்போவுமே நான் அதில் வச்சுப்பேன். ஸோ அடுத்தது வந்துட்டு கீழே இருக்கிற ரோவில் வந்துட்டு டொமேட்டோஸ், அதுக்கப்புறமேல் வந்துட்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பில் ஒரு பாக்ஸில், இந்த பாக்ஸ்லலாம் இதில் இருக்குது. ஸோ இப்போ வந்துட்டு ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்துட்டு என்னென்ன இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தக்காளியை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒரு ட்ரேயில் எடுத்து வச்சுப்பேன். ஸோ இதில் வந்துட்டு ஒவ்வொருத்தில் வந்துட்டு ஒவ்வொரு ஐட்டம்ஸ் இருக்குது. கருவேப்பில், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இந்த பாக்ஸ்லலாம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பில்லை இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி கழுவி எடுத்து இந்த மாதிரி உரித்து வச்சுப்பேன். அடுத்தது வந்துட்டு கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லியை வந்துட்டு இந்த மாதிரி உரித்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுப்பேன். ஸோ அடுத்து வந்து முருங்காய். ஸோ முருங்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சா கண்டிப்பாக வந்துட்டு கெடாது. ஸோ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்தது பச்சை மிளகாவையும் காம்பு கிள்ளி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இஞ்சியும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நாங்கள் அரைச்சி வச்சுப்போம். ஸோ எப்போயாவது தேவைப்படுமா, அதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதுவும் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் கீரை, பாலக்கீரை இது. ஸோ அதையும் வந்துட்டு உளிச்சு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஓவரால் இந்த ட்ரேயில் வந்துட்டு இவ்வளோ தான் இருக்குது. ஸோ அடுத்தது வந்துட்டு நம்மளோட வந்துட்டு மாவு இருக்குது. இட்லி மாவு, தோசை மாவு. நாங்கள் வந்து எப்போவுமே இட்லி மாவும் தோசை மாவும் இந்த மாதிரி ஒரு 3-4 டேஸ்க்கு வர மாதிரி அரைச்சி வச்சுப்போம். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது சின்ன செம்படத்தில் இருக்கிறது வந்துட்டு இது அடமாவும் இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. ஸோ ஒன்று வந்து தோசை மாவும் இட்லி மாவும், அடுத்தது வந்து அடமாவு. ஸோ அடுத்தது வந்து இதில் வந்து பூவும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ பூவும் இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். ஸோ இதுதான் வீட்டில் அரைச்ச இட்லி மாவு, இட்லி தோசை மாவு இது. ஸோ அவ்வளோதான் இந்த ரோ. அடுத்து இந்த பேஸ்கெட்டில், இந்த பெக் பேஸ்கெட்டில் வந்து என்ன இருக்குதுன்னா வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ நான் வந்து எப்போயுமே வந்துட்டு ஃப்ரூட்ஸை வந்துட்டு இந்த மாதிரி பேக்லேயே வந்து வச்சுப்பேன். ஸோ எனக்கு வந்து இந்த பேக் தான் வந்து எனக்கு என்னமோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த கவரில் போட்டு வைக்கிறது. ஸோ அதனால் நான் எப்போயுமே வந்துட்டு இது மாதிரி போட்டு வச்சுப்பேன். எப்போயுமே வந்து வெஜிடபிள்ஸை வந்து நான் வந்து ரொம்பவே ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஸோ கடை பக்கத்தில் இருக்கிறனால நான் போய் வாங்கிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் வந்துட்டு தேங்காயும் பப்பாளியும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்திங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி சாஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஐ திங்க் சோயா சாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து அலப்பினோ. ஸோ இது வந்து நான் பீஸா அந்த மாதிரி எதாவது பண்ணும்போது வந்துட்டு இதை யூஸ் பண்ணுவேன். ஸோ அலப்பினோஸ். ஸோ அது ஒரு பாட்டிலில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பீஸாவுக்கு போடுற ஐட்டம்ஸு. இது வந்து க்ரீன் சில்லி சாஸ், சோயா சாஸ் அந்த மாதிரி ரெட் சில்லி சாஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பீஸாவுக்கு போடுற ஐட்டம்ஸ் ஒரிகானோ இருக்குது. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு. ஸோ இதையும் வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுப்பேன். ஏன்னா வந்து ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இதையும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஊறுகாய். ஸோ இதெல்லாம் வந்து சாஸஸ்ஸு. ஸோ அதே மாதிரி க்ரீன் சில்லி சாஸு, மயோனைஸு, டொமேட்டோ கெச்சப், அப்புறம் பீஸா சாஸு. ஸோ திருப்பி வேறு வெஜ் மயோனைஸ், எக் மயோனைஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து ஓமப்பொடி. ஸோ ஓமத்தை வந்து நான் வறுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன் இந்த மாதிரி டப்பாவில். ஸோ தட் வந்து எப்போயாவது வயிறு வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சுப்பேன். ஸோ இது வந்து ஒரு பாட்டில் தண்ணி. ஸோ எப்போயுமே வந்து ஐஸ் பாட்டிலாம் நான் குடிக்க மாட்டேன். ஸோ இந்த லெமன் ஜூஸ் அந்த மாதிரி நன்னாரி சர்பத் ஜூஸ் போடுறப்போ அது தண்ணி தேவைப்பட்டால் அதை எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் கீழே வந்து எக்கு வச்சுருக்கேன். ஸோ எக்கு எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஷார்ப் எட்ஜஸ் வந்துட்டு கீழே இருக்கிற மாதிரி வைங்க. ஸோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது ஒரு நான் ஆர்டிக்கலில் தான் படித்தேன். ஸோ அதுவும் நீங்களும் வந்துட்டு இது ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்தது இது வந்து ஃபில்டர் காஃபி சாஷே. அப்புறம் கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருக்குது. ஸோ என் பையன் நிறையவே சாக்லேட் சாப்பிடுவான். ஸோ அதனால் வந்து சாக்லேட்ஸ் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபில்டர் காஃபி சாஷே. இது எனக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஃபில்டர் காஃபி சாஷே வாங்கிட்டு நான் காஃபி போடுறதுக்கு. ஸோ இதையும் கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நன்னாரி சர்பத் பாட்டிலும். ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் இருக்குது. ஆப்பிளும் ஆரஞ்சும் இருக்குது. ஃப்ரூட்ஸை வந்து வெளியில் தான் வச்சுப்பேன். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை வந்து ஃப்ரிட்ஜில் லோட் பண்ணிப்பேன். ஸோ தட் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான். இதுதான் ஓவரால் என்னோடய ஃப்ரிட்ஜ் சைடில் இருக்கிறது.
ஸோ இதுதான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சேனலில் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ அவ்வளோதான். மேலே இது ஓவரால் ஃப்ரிட்ஜ். இது வந்து நான் வந்து எப்போயுமே வந்து இந்த பாக்ஸ் வச்சுருக்கிறனால வந்துட்டு 2 ரோ தான் வச்சுருக்கிறேன், 2 ட்ரே தான் வச்சுருக்கிறேன். பிகாஸ் வந்துட்டு இந்த ட்ரே வந்து ஒன்று கழட்டி வச்சுப்பேன். ஏன்னா பெரிய பாக்ஸ் வச்சுருக்கிறதுனால வந்துட்டு மாவு அரைச்சி வச்சுருக்கனால வந்து அது வைக்கும் போது பத்தாது. ஸோ அதனால தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் எம்டி டூர் ஃப்ரிட்ஜும் காட்டலான்ட்டு இதையும் எடுத்து வச்சுருக்கேன் நான் உங்களுக்கு. ஸோ இதுதான் என்னோடய எம்டி டூர் ஃப்ரிட்ஜ். ஸோ இதையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ இப்படி தான் என்னோடய வந்துட்டு எம்டியாக என்னோடய ஃப்ரிட்ஜ் லுக் இது. ஸோ மேலே இருக்கிறது வந்துட்டு இது வந்துட்டு இந்த சைடில் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ சம்மரில் நார்மல் டெம்பரேச்சரில், வின்டர் டெம்பரேச்சரில் வந்து எப்படி வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலான்றது இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம அதுபடி வந்து வச்சுக்கலாம், டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன போட்டிருக்கோ அதை பார்த்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னோடய ஓவரால் எம்டி ஃப்ரிட்ஜ் டூர். ஸோ அதுக்கப்புறம் இங்கேயும் மேலேயும் வந்து நம்ம டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசர் வேணால் ஃப்ரீசராகவும் வச்சுக்கலாம், ரெஃப்ரிஜரேட்டர் வேணால் ரெஃப்ரிஜரேட்டராகவும் இதை கன்வெர்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ 1லேருந்து 5 இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ 1லேருந்து 5 இருக்குது. ஸோ அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு. இது வந்து கூலிங் பேடு. ஸோ இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மேலே கூலிங் பேடு. ஸோ இது வந்து மூவல் ஐஸ் மேக்கர் தான். ஐஸ் வந்து மூவ் பண்ணி அப்படியே ஐஸ் கட்டி ஃபீல் ரோல் பண்ணி